Agri Tech Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Powertrac 445ங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட எல்லா விவரமும் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்கள் காலங்களுக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. நம்ம இன்னொரு புதிய சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலோட நேமு டிராக்டர் வீலுங்க. அந்த சேனலோட லிங்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த லிங்கையும் கிளிக் பண்ணி நம்ம சேனலை எப்படி சப்போர்ட் பண்ணிங்களே அக்ரிடெக்கை, அதேமாரி டிராக்டர் வீல் சேனலுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன். அதோட லிங்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சேங்க. லிங்கு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. வாங்க இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த Powertrac 445 DS இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பிங்க. லோடு மேஸுங்க 45 ஹெச்பிலேயே நல்ல டாப் 10 டீசல் போகிற டிராக்டரில் இந்த டிராக்டரும் ஒரு பிளேஸை பிடிச்சிருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல டீசல் கொடுக்குங்க இந்த Powertrac 445. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் பெயிண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்டிங்க, எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஊக்குப்பெட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் இருக்குங்க. இந்த டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கீர் லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு ஷிஃப்ட் கீருங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க சேல்ஸுக்கு. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஃபுல் செட்டு இருக்குங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,90,000 கேட்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சியில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வாங்கிங்க.